வீடியோ பார்த்தா உங்களுக்கு வருமானம். அது எப்படி சார்? நான் டெய்லி யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கேன், இது வரைக்கும் எனக்கு எதுவும் வருமானம் வந்தது இல்லையே. சிம்பிள். நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வராது, அந்த யூடியூப் சேனலுக்கு தான் வருமானம் வரும். ரைட்? இங்கே என்ன ப்ராசஸ் நடக்கும்? ஆன்லைனில் எங்கே போனாலுமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாமல் நீங்கள் ஆன்லைனில் 5 நிமிஷம் இருக்கவே முடியாது, எங்கேயுமே இருக்க முடியாது. எங்கே போனாலும் அட்வர்டைஸ்மெண்ட் தான் வரும். சரிங்களா? ஸோ அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் கூகுள் கம்பெனி எடுத்துக்கோம். ஸோ அவங்க ஒரு ஏஜென்ட். ஓகே, கூகுள் கம்பெனின்றது ஒரு ஏஜென்சி. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு லேப்டாப் இல்லை கம்ப்யூட்டராக இருக்கட்டும், இல்லை மொபைலாக இருக்கட்டும், ஸோ ஏதோ சம்திங் ப்ராடக்ட், ஏதோ ஒரு சர்வீஸ், ஸோ அவங்க கிட்டேருந்து உங்களுடைய ப்ராடக்ட் எல்லாம், உங்கள் சர்வீஸ் எல்லாம் நாங்கள் நிறைய பேருக்கு கொண்டு போய் ரீச் பண்ண வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேருந்து அந்த ஆர்டர்ஸ் எடுப்பாங்க. சரிங்களா? இவ்வளோ வியூஸ் கொண்டு வரோம், அதுக்கு இவ்வளோ பணம் கொடுத்தா போதும், ஸோ இத்தனை பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ண வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேருந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை வாங்குவாங்க. சரிங்களா? அந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ், அந்த சர்வீஸோட டீட்டெயில்ஸ் வாங்கி அதை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஸோ அவங்க கிட்டேருந்து டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, ஸோ இது யார் மூலயமா எப்படி கொண்டு போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வெப்சைட்ஸ் ஓனர்ஸ், அந்த வெப்சைட் வச்சுக்கிறவங்க, அப்ளிகேஷன் வச்சுக்கிறவங்க, கேம்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கவங்க, கேம்ஸ் ஆப் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, ஸோ அதே மாதிரி யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு இருக்கவங்க, இவங்க மூலயமா மக்களுக்கு அந்த விளம்பரங்களை கொண்டு போய் சேர்ப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்படி கொண்டு போய் சேர்க்கும் போது எத்தனை வியூஸ் வருதோ, சரிங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு லேப்டாப் கம்பெனி, ஸோ ஒரு 1000 வியூஸ் வந்தால் ஒரு 100 ரூபா கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சரிங்களா? சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த 1000 வியூஸ் வந்துருச்சு அப்படின்னா ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காருன்னு வச்சுக்கோம். சரிங்களா? இல்லை ஒரு வெப்சைட், ஏதோ ஒரு நியூஸ் வெப்சைட்னு வச்சுக்கோம். அந்த நியூஸ் வெப்சைட்டுக்கு ஒரு நிறைய மெம்பர்ஸ், ஒரு நாளைக்கு 2000-3000 பேர் பார்க்க வராங்க அந்த வெப்சைட்டில் அப்படின்னா, ஸோ அங்கே எஸ்பிஓன்னு இல்லை, ஏதோ ஒரு வெப்சைட், ஓகேவா, அந்த வெப்சைட்டில் அந்த லேப்டாப் கம்பெனியோடைய ஆடு பப்ளிஷ் ஆகுது, கூகுள் மூலயமா பப்ளிஷ் ஆகுது. அப்படி பப்ளிஷ் ஆகும்போது ஒரு 1000 பேர் பார்க்குறதுனால அந்த கம்பெனி, லேப்டாப் கம்பெனி எவ்வளோ கொடுக்குறேன்னு சொன்னாங்க, 100 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ அப்போ அந்த கம்பெனி கூகுளுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி 100 ரூபா கொடுக்குறேன், எனக்கு 1000 வியூஸ் வர வச்சு கொடுங்க. அதை வர வச்சு கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ அந்த வெப்சைட் மூலயமா தானே அந்த 1000 வியூஸ் வந்துச்சு. அந்த வெப்சைட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, கூகுள் ஒரு குறிப்பிட்ட கமிஷனை பிடிச்சிக்கிட்டு, ஸோ ஓகே உங்கள் மூலயமா இந்த ப்ராடக்ட்டுக்கு இவ்வளோ வியூஸ் வந்ததுனால உங்களுக்கு ஒரு இன்கம் கொடுக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் 100 ரூபாய்க்கு ஒரு 60 ரூபா உங்களுக்கு கொடுக்குறேன், மீதி 40 ரூபா நான் கமிஷன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? இதுதான் ப்ராசஸ். இப்படி தான் ஆன்லைன் வேர்ல்டில் எல்லாமே ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ ஒரு கமிஷன் பேசிஸில் எல்லாமே ரன் ஆகிட்டுருக்கு. அதே சேம் கான்செப்ட் தான் எஸ்பிஓ வெப்சைட்லேயும் நடக்க போகுது. ஸோ இங்கே நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஸோ அதுக்குண்டான கமிஷன்ஸ் உங்களுக்கு சேலரியாக கிரெடிட் ஆக போகுது. ஸோ அதில் அந்த ஏஜென்சி, அந்த ப்ராடக்ட்டு இல்லை சர்வீஸ் அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஏஜென்சி மூலயமா வரக்கூடிய வருமானத்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை பிடிச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், எஸ்பிஓ உங்களுக்கு மீதி சேலரி கொடுக்க போகுது. சரிங்களா? ஸோ அந்த கமிஷன் அப்படிங்கிறது ஸோ கம்பல்சரி மினிமம் ஒரு 18% எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும் எஸ்பிஓவில். ஸோ 18% இப்போதைக்கு இருக்கிற ரேஞ்ச், அந்த ரேஞ்சில் பிடிப்பாங்க. ஓகேவா? ஸோ பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கூகுள் மாதிரி தான் எஸ்பிஓ அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ அந்த கம்பெனிக்கிட்டேருந்து வீடியோஸை வாங்கி இவ்வளோ வியூஸ் வர வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணி அந்த வெப்சைட்டில் அந்த ஆட்ஸ் எல்லாம் பப்ளிஷ் பண்ணும்போது ஒரு வீடியோவுக்கு ஒரு 50 ரூபா கொடுக்குறாங்கன்னா, ஸோ அதில் ஒரு 20 ரூபா நாங்கள் பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு ஒரு 30 ரூபா கொடுக்குறது. இதே கான்செப்டில் இங்கே வருமானம் அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்கோம். ரைட்? என்ன மாதிரியான ஜாப்னு தெளிவாக சொல்லிட்டு இல்லை, எல்லாமே அட்வர்டைஸ்மெண்ட் ப்ராடக்ட் தான். நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டோட அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு எஸ்பிஓக்கு இப்படி தான் வருமானம் வருது. ஸோ அந்த வருமானத்தை தான் உங்களுக்கு சேலரியாக கொடுக்குறாங்க. அதனால தான் எஸ்பிஓவால் இந்த வருமானத்தை கொடுக்க முடியுது. ஏன்னா டெய்லி வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்க போது, அதனால் டெய்லி வருமானம் வந்துட்டு தான் இருக்குது அந்த ஏஜென்சிக்கிட்டேருந்து. ஸோ அப்போ டெய்லியும் சேலரி கொடுத்துட்டு தான் இருப்பாங்க எல்லாருக்குமே. சிம்பிள். ஓகே? ஸோ இப்போ கிளியராக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த எல்லா வீடியோஸும் முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எஸ்பிஓவில் என்ன பிளானில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.